ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஹோம் மேக்கர் ப்ரைட். இன்றைக்கி நம்ம வீடியோவில் தீபாவளி ஸ்பெஷலுக்கு ஒரு ஸ்வீட் தான் பார்க்க போகிறோம். காஜு கட்லி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கண்டிப்பாக காஜு கட்லி நிறைய பேருக்கு பிடிக்கும். இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சிங்கன்னா நம்ம கடைகளில் வாங்கக்கூடிய அதே டேஸ்ட்டில் கிடைக்கும். ஸோ வாங்க இதை எப்படி செய்கிறதுன்ட்டு பார்க்கலாம். காஜு கட்லி செய்கிறதுக்கு நான் ஒரு கப் முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன். இந்த முந்திரி பருப்பு பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி முழு முந்திரி பருப்பும் எடுத்துக்கலாம், இல்லாட்டி இந்த மாதிரி உடச்சது இருக்கும் இல்லையா, அதுவும் எடுத்துக்கலாம், உங்கள் விஷ் தான். ஸோ இதை நம்ம மிக்சியில் போட்டு பவுடர் பண்ண போகிறோம். நான் பார்த்திங்கன்னா ரெண்டுமே கலந்த மாதிரி முந்திரி தான் எடுத்திருக்கேன். அதே மாதிரி இந்த முந்திரி பருப்பு நீங்கள் மிக்சியில் அரைக்கும் போது ரொம்ப ஓவராக அரைச்சிக்கூடாது. ஏன்னா நம்ம ரொம்ப அரைச்சிட்டோன்னா இந்த முந்திரியிலேருந்து எண்ணெய் வர ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ நம்மளுக்கு ஜஸ்ட் பவுடர் ஆனால் போதும். ஒருவேளை நீங்கள் நிறைய குவான்டிட்டி செய்கிறீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அரைச்சிக்கோங்க. ஏன்னா நம்ம ஓவராக செஞ்சோன்னா அதில் எண்ணெய் வர ஸ்டார்ட் ஆகிடுச்சுன்னா நம்மளுக்கு அந்த காஜு கட்லி டேஸ்ட்டே போயிடும். ஸோ இப்போ இதை நம்ம அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா மிக்சியில் போட்டு பவுடர் பண்ணியாச்சு. இந்த மாதிரி பவுடர் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நம்ம ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு நீங்கள் எந்த கப்பில் முந்திரி மெஷர் பண்ணிங்களோ அதே கப்பில் சர்க்கரை எடுத்து நல்லா மிக்சியில் போட்டு பவுடர் ஆக்கிக்கோங்க. ஒருவேளை அது இல்லாட்டி ஐசிங் சுகர் கூட சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு நான் இந்த ரோஸ் எசன்ஸ் சேர்த்துக்க போகிறேன். இந்த ரோஸ் எசன்ஸ் சேர்த்துக்கிறதுனால நம்மளுக்கு அந்த கடைகளில் கிடைக்கக்கூடிய அதே ஃப்ளேவரில் நம்மளுக்கு காஜு கட்லி கிடைக்கும். ஸோ இந்த ரோஸ் எசன்ஸ் ஒரு டீஸ்பூன் அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி விட்டுறலாம். நெக்ஸ்ட்டு ஒரு அரை கப் பால் பவுடர் சேர்த்துக்கிறேன். ஸோ இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா ஒன் டைம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா பிசைஞ்சிக்க போகிறோம். இதில் பார்த்திங்கன்னா எடுத்ததும் நிறைய தண்ணி சேர்த்துறாதீங்க. இதுக்கு நிறைய தண்ணி தேவைப்படாது. மேக்ஸிமம் ஒரு 6 to 7 டீஸ்பூன் அந்தளவுக்கு தண்ணி தான் தேவைப்படும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சிக்கோங்க, அதுவே ரொம்ப கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நீங்கள் பிசையும் போது ரொம்ப ஒட்டுச்சுன்னா கொஞ்சமாக நெய் கூட சேர்த்துக்கலாம், ஒட்டாது. அதே மாதிரி நீங்கள் தண்ணிக்கு பதிலாக பால் கூட சேர்த்து பிசையலாம், அது உங்கள் விஷ் தான். இப்போ இதை விரித்து நம்ம அந்த காஜு கட்லி ஷேப் கொண்டு வரலாம். ஸோ இப்போ இதை விரிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா நான் இந்த மாதிரி ஒரு பட்டர் பேப்பர் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட இந்த பட்டர் பேப்பர் இல்லாட்டி நல்லா கொஞ்சம் திக்காக இருக்க மாதிரியான ஒரு பிளாஸ்டிக் ஷீட் எடுத்து அதில் மேலே விரிக்கலாம். இதில் இந்த மாதிரி கொஞ்சம் நெய் தடவி நல்லா க்ரீஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதுக்கு மேலே இன்னொரு பட்டர் பேப்பர் வச்சிடலாம். ஸோ இந்த பட்டர் பேப்பர்லேயும் நல்லா க்ரீஸ் ஆகிடும். ஸோ இப்போ இதில் நம்ம இதை விரிச்சிடலாம். இதை விரிக்கிறதுக்கு முன்னாடி உங்களால் முடிஞ்ச அளவு இதை நல்லா ஃப்ளாட்டாக மாற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த மேலே இந்த பட்டர் பேப்பர் வச்சு நல்லா விரிச்சிடலாம். ரொம்ப திக்காகவும் இல்லாமல் ரொம்ப தின்னாகவும் இல்லாமல் மீடியமாக விரிச்சிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஹரிசாண்டலாக ஈக்குவல் டிஸ்டன்ஸில் இருக்க மாதிரி பார்த்து ஒரு கத்தியால் கட் பண்ணிக்கோங்க. ஹரிசாண்டலாக இந்த மாதிரி லைன் போட்டதுக்கப்புறமா அப்புறம் நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி டயக்னலாக லைன் போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு கடைகளில் கிடைக்கக்கூடிய அந்த டைமண்ட் ஷேப் நம்மளுக்கு கிடைக்கும். இது செய்யும்போது பார்த்திங்கன்னா நல்லா உங்களுக்கு ஷார்ப்பாக இருக்க மாதிரியான கத்தியாக பார்த்துக்கோங்க. அதே மாதிரி நம்மளுக்கு அந்த ஓரங்களில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அந்த ஷேப் வராமல் சிலது இருக்கும். அதை எடுத்துகிட்டு அப்புறம் திரும்ப தனியாக நம்ம ரோல் பண்ணி இந்த மாதிரி டைமண்ட் ஷேப் கொண்டு வந்துக்கலாம். ஸோ இதை எடுக்கும்போது மட்டும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பொறுமையாக எடுக்கணும், இல்லாட்டி ஷேப் மாறிடும். ஸோ பாருங்கள் எவ்வளோ பர்ஃபெக்டாக வந்திருக்கு. இதோட டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா நம்ம கடைகளில் வாங்கக்கூடிய அதே டேஸ்ட்டில் இருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த தீபாவளி ஸ்வீட் ரெசிபீஸில் கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய இந்த காஜு கட்லி ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணி என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பாய்.